குட்டி சமையல் சேனல். இப்போ நாம பண்ண போறது கடகனாக்கோழி பெப்பர் சிக்கன் ஃப்ரை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. இப்போ குட்டீஸ் பேசுனாங்க, கேட்டிங்க, எவ்வளோ அழகாக பேசினாங்க. இப்போ நம்ம எங்கள் கடகநாத் அந்த ஃபார்முக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு ஒரு கடகநாத் கோழியை பிடிச்சி இன்றைக்கி கடகநாத் கோழி பெப்பர் சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் கோழியை பிடிச்சிட்டு வந்துட்டோம். கோழியை பிடிச்சிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிக்கலாம்.
Thank you.